மலைவேம்பு 25 கிராம்னா, திரிகடுக்கு சூர்ணம் 25 கிராம், ரெண்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி சுக்கு கஷாயத்தில் சாப்பிட்டோம்னா ஈழ இருமல் ஆஸ்துமாலாம் குறைய ஆரம்பிக்கும். இப்படி பல ரூபத்தில் நம்ம எந்த ரூபத்தில் சாப்பிடலாம். கசப்பு சேர்ந்தாலே உடல் உள்ள கிருமி காணாம. அதாவது நோயை உருவாக்குறதுக்கு டீ காப்பி நிறையா சாப்பிட்றோம். நோயை உருவாக்க விடாம தடுக்கிறதுக்கு இதை ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டா என்ன சாப்பிடலாம். இது கசக்குது, அது இனிக்குது, இவ்வளோதான் விஷயம். இதை கொஞ்சம் கசக்கான பொருள் அதிகமாக சாப்பிட தேவையில்லை. சும்மா ஒரு 3 மிளகளவு தினமும் இதை சூரணம் பண்ணி வச்சுக்கிட்டு இதோட என்ன சேர்க்கணும்? தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய். தோல் நோய் உள்ளவங்க தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் அதுல ஒரு பங்குன்னா இதுல ஒரு பங்கு கலந்துக்கணும். எதுங்க? இந்த சூரணம் ஒரு பங்கு, மலைவேம்பு சூரணம் ஒரு பங்கு, தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் அப்படிங்கிறது திரிபலா சூரணம் கடையில் இருக்கு. அதுல ஒரு 25 கிராம்னா இதுல ஒரு 25 கிராம் கலந்துக்குங்க. பரங்கிப்பட்ட சூரணம் 25 கிராம் கலந்துக்குங்க. 3 கலந்தாச்சா? டெய்லி ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு நிறைய இல்லை, சும்மா ஒரு 6 மிளகு 7 மிளகு காலையில் வெறும் வயிற்றுல, மதியம் வெறும் வயிற்றுல, நைட்டு வெறும் வயிற்றுல இப்படியே சாப்பிட்டுவாங்க. தோல் நோய் காணாமல் போயிடும். புரியுங்களா? நலமுடன் வாழ்வோம் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பான நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். சாமி ஒரு மூலிகை செடியை பிடிச்சிருக்காரு. பசுமையோ பசுமை, பச்சை பசையேர்னு பார்க்கறதுக்கு அவ்வளவு செழிப்பாக இருக்குது. அதை பற்றி சாமி விளக்கம் சொல்கிறேன். அவர் சொல்லுவார். நலமுடன் வாழ்வோம் சேனலை பார்த்து நேயர்கள் பார்த்து பயனடையும்படி கேட்டுக்கோங்க. இந்த நலமுடன் வாழ்வோம் சேனல் பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரினிமையான இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கும் திருப்பாந்தொண்டு நன்றிகளான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஓம் ஸ்ரீ கைலாசகம்பளி சட்டமன்னாத திருமூல கலசவாத பாலசியா எல்லாமல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்வழியிட்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து இந்த நலமுடன் வாழ்வும் சேனலை பார்த்துக்கொண்டு அன்பான என் உயிரினமான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதாபிதா குரு தெய்வங்கள் மற்றும் நேயர்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து தான் உங்கள் அனைவரையும் நினைத்து இந்த பதிவு போடுகிறோம். எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சகல குறைகள் இங்கே சகல நன்மைகளை அழைத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தோட தாங்கள் நினைக்கின்ற கேட்கின்ற சில விதமான நன்மையான காரியங்கள் அனைத்து நல்லபடி நிலைக்கு இறைவன் நல்விட்டு என்று பல்லாண்டு பல கோடி 100,000 என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி உங்கள் திருப்பாந்தொட்டு வாழ்த்தி வணங்கி இந்த பதிவு போடுகிறோம். இப்போ பாருங்கள், இது இதுவும் ஒரு வேம்பு இனத்தை சேர்ந்து. வேம்பு என்னாலே கசக்கும். ஆமாம் சார். அப்படி என்ன சொல்லுங்க? கசப்பு தானே நம்ம நல்லா வேணாம்னு எழுதுறோம். அதனால நமக்கு எல்லா நோய் வருது. ஆமா, அல்வா காக்கில் சாப்பிட்றேன். அல்வா நேரத்தில் அல்வா பூந்தி லட்டு ஜிலேபினா நல்லா சாப்பிட்றான். கொஞ்சோண்டு சாப்பிடுங்க. இது கொஞ்சம் இது யார் சாப்பிட்றது அப்படிங்கிற நேர்களே. அதனால நேர்களே நம்ம அறுசுவை உணவு சாப்பிடணும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, தோப்பு, கசப்பு, இந்த 6 சுவையும் சாப்பிட்டா தான் நமக்கு நோய் இருக்காது நேர்களே. நம்ம ஒன்றவே சாப்பிட்டு இருந்தால் அப்போ என்ன நோய் வர என்ன செய்யும்? அதனால நேர்களே இந்த கசப்பையும் நம்ம சேர்த்து சாப்பிடணும். அதனால நேர்களே இது வேற ஒன்றும் இல்லை. என்னது? மலை வேம்பு. பார்த்தீங்களா நேர்களே, இது மலை ப்ளஸ் வேம்பு, மலை வேம்பு. மலையில் இருக்கக்கூடிய வேம்பு நம்ம காட்டுக்குள்ளாக இருக்குது. நம்ம ஆளுகளை கொண்டு வந்து மலையில் போய் அலைய வேணும்னு சொல்லி காட்டுக்குள்ளேயே நட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா நேர்களே, உங்களுக்காக காட்டுக்குள்ளேயே நட்டு வச்சுருக்காங்க. அதனால் அப்பேற்பட்ட மலை வேம்பு நீங்கள் எந்த ரூபத்துலையாவது சும்மா பார்த்தீங்களா நேர்களே, இந்த அளவு சாப்பிட்டா போதும். இந்த ஒரு இனுக்கு பார்த்தீங்களா நேர்களே, ஒரு 3 மிளகு வச்சு ஒரே ஒரு இனுக்கு இந்த அளவு தான். இந்த அளவு 3 மிளகு வச்சு தினந்தோறும் சாப்பிட்டு வந்தாலே பாதி நோய் காணாமல் போயிடும். பாதி நோய் காணாமல் போயிடும். அதனால நேர்களே 4442 பாதி நோய் காணாமல் போயிடும். அப்புறம் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தானே இருப்பான். இதை யாரும் செய்யறதில்ல. அதனால தான் நோய் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கு. அதனால நேர்களே இது எந்த ரூபத்தில் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த மலை வேம்புகளை நம்ம மறைஞ்ச முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா கூட அழகாக டெங்கு காய்ச்சல் வந்துச்சு இல்லையா, அந்த நிலவேம்பு கஷாயத்தினால கொள்ள பேர் பொழைச்சாங்க. இதுதான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிலவேம்பு கஷாயத்துல இதுவும் இருக்குது. வெறும் நிலவேம்பு மட்டும் நினைச்சாங்க. நிலவேம்புல 12 பொருள் இருக்குது. அந்த 12ல ஒரு பொருள் ராஜா, முக்கியமான ராஜா. அது அப்பேற்பட்டது அதுல ஒரு பங்கு கலந்து இருக்குது. அதனால்தான் நோய் நொடிகளை இன்ஃபெக்ஷனு வைரஸ் கிருமிகளை அழிச்சிச்சு நேர்களே. அதை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாங்க அழகாக எல்லாத்துக்கும் ஒரு மக்களுக்கு சேவையாக செஞ்சாங்க. சித்த வைத்தியத்தில் அப்படி செஞ்சாலும் எத்தனையோ ஒரு காய்ச்சல் இருந்து விடுதலை எடுத்தாங்க. இந்த நேரத்தில் அம்மா அவங்களுக்கு திருப்பாந்தொட்டு வணங்கி கொண்டு
அதில் சம்மந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் திருப்பாந்தோட்டு வணங்கி கேட்டுக் கொடுக்குறேன் நேர்களே. ஏன்னா அவங்களாம் அது கொடுக்கலாம் கொலை பேர் செத்து போயிருப்பாங்க. சரிங்களா? காப்பாற்றப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. அதே போல் இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு கொரோனாவுக்கு மறந்து நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது கபசுர குடிநீர் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கலன்னா அதில் கொலை பேர் இறந்து போயிருப்பாங்க. இந்த நேரத்தில் அந்த கபசுர குடிநீர் குடிக்க வச்ச நம்ம மாநில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா மற்றும் நமது மோடி ஐயா, பாரத பிரதமர் மோடி ஐயா மற்றும் இதில் நமக்காக ஓடி ஓடி உழைச்சிருக்காங்க. ஒரு 2 வருஷ காலமாக சுகாதாரத்துறையிலிருந்தோம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் துறையிலிருந்தோம், டாக்டர் துப்புரவு தொழிலாளர்கள், இன்னும் இதில் தொண்டு நிறுவனங்கள் அனைத்து இதுக்காக பாடுபட்டு இருக்காங்க. இல்லாட்டி கொள்ளைப்பறிச்சு இறந்து போயிருப்பாங்க. அதனால அனைவருக்கும் இந்த நேரத்தில் திருப்பாந்தோட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு உங்கள் பணி சிறக்கட்டும், எல்லாருக்கும் நன்மை கிடைக்கட்டும் என்பது சொல்லிக்கொண்டு இந்த இதை ஆரம்பிக்கலாம் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலைவேம்பு எந்த ரூபத்திலேயே நம்ம சாப்பிட்டா நோய் நொடிகள் தீரும். இதோட ஒரு ஈக்கு இந்த பார்த்தீங்களா, ஒரு ஈக்கு இந்த மலைவேம்பு, பப்பாளி தலை, அப்புறம் நிலவேம்புன்னு சொல்லியிருக்கு, அது அடுத்த பதிவில் காமிப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையில் சரக்குகள்லாம் இருக்குது. சுக்கு, மிளகு, திப்பிலி, தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சதகுப்பை, அப்புறம் அக்கரகாரம், அப்புறம் சித்திரத்தை, பேரத்தை, இப்படி ஒரு 12 சரக்கு எல்லாம் உள்ளே போட்டு நல்லா கஷாயம் வச்சு தினந்தோறும் சுக்குமல்லி காப்பி இல்லையா அதோட கலந்து கொடுத்தா ஈலை, இருமல், ஆஸ்துமா, டிபி வரைக்கும் கேட்கும். ஒரு அற்புதமான மருந்து, அருமையான மருந்து, எளிமையான மருந்து, எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். நாட்டு மருந்துகள்லேயே எல்லாம் கிடைக்கும். அதனால அனைவரையும் பயன்படுத்திக்கிங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வந்து கொஞ்சம் கசப்பத்தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் இதை வந்து பவுடர் பண்ணி சூரணம் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நோயை உருவாக்குறதுக்கு டீ காப்பி நிறையா சாப்பிட்றோம். நோயை உருவாக்க விடாம தடுக்கிறது இதை ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டா என்ன சாப்பிடல, இது கசக்குது, அது இனிக்குது, இவ்வளோதான் விஷயம். இதை கொஞ்சம் கசக்கான பொருள் அதிகமாக சாப்பிட தேவையில்லை. சும்மா ஒரு 3 மிளகளவு தினமும் இதை சூரணம் பண்ணி வச்சுக்கிட்டு இதோட என்ன சேர்க்கணும், தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய். தோல் நோய் உள்ளவங்க தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் அதில் ஒரு பங்குன்னா இதில் ஒரு பங்கு கலந்துக்கணும். எதுங்க, இந்த சூரணம் ஒரு பங்கு, மலைவேம்பு சூரணம் ஒரு பங்கு, தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் அப்படிங்கிறது திரிபலா சூரணம் கடையில் கிடைக்கும். அதில் ஒரு 25 கிராம்னா இதில் ஒரு 25 கிராம் கலந்துக்குங்க. பரங்கிப்பட்ட சூரணம் 25 கிராம் கலந்துக்குங்க. 3 கலந்தாச்சா? டெய்லி ஒரு டீஸ்பூனு நிறைய இல்லை, சும்மா ஒரு 6 மிளகு 7 மிளகு காலையில் வெறும் வயிற்றுல, மதிய வெறும் வயிற்றுல, நைட்டு வெறும் வயிற்றுல இப்படியே சாப்பிட்டவங்க தோல் நோய் காணாமல் போயிடும். புரியுங்களா? அதே மலைவேம்பு 25 கிராம்னா திரிகளுக்கு சூரணம் 25 கிராம், ரெண்டு மட்டும் மிக்ஸ் பண்ணி சுக்கு கசியத்தில் சாப்பிட்டோம்னா ஈலை, இருமல், ஆஸ்துமாலாம் குறைய ஆரம்பிக்கும். இப்படி பல ரூபத்தில் நம்ம எந்த ரூபத்தில் சாப்பிடலாம். கசப்பு சேர்ந்தாலே உடல் உள்ள கிருமி காணாம போயிடும். அப்போ நோய் காணாம போயிடும். நம்ம யாரும் கசப்பு சாப்பிட்றதில்ல. போன பக்கம் ஐயா என்ன நிலவேம்பு கசாயம் சாப்பிட்றியா? ஐயோ எனக்கு வேணாம், அது கசக்க அப்படின்னு பாயாசம் கொஞ்சம் ஊற்றுறியா? ஐயா எனக்கு 2 டம்ளர் ஊற்று. சரிப்பா, டீ சாப்பிட்றியா, காப்பி சாப்பிட்றியா? போட்டு ஜீனியை தூக்கலாக போடுப்பாங்க. அப்போ தான் இங்கே சக்கரை கூடும். இப்படித்தான் நம்ம நாட்டில் கருத்து கூட்டி சேருவா போயிட்டாங்க நேர்களே. அதனால் அப்படி இல்லாமல் கசப்பு பொருளை நம்ம பாதுகாக்கணும். அப்படி இதெல்லாம் சாப்பிட்டா நோய் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். ஆமாம், சுகமாக இருக்கலாம். ஆமாம், அப்படி இது முறையாக சாப்பிட்டுங்க நேர்களே. இது எந்த ரூபத்திலேயாவது நீங்கள் சாப்பிட்டா சரி. இதாக இந்த கசப்பை எந்த ரூபத்திலேயாவது நீங்கள் சாப்பிட்டு வர வர உள்ள போச்சுன்னா அது வேலையை அது செய்யும். அப்போ நோய் அது பாட்டுக்கு நான் என்னை ஆள விடப்ப என்னால் முடியல சாமி, உன் வீட்டுக்குள்ள உடம்புங்கிற வீட்டுக்குள்ள இத்தனால நீ என்னென்னத்தோ விட்டு ஆற்ற உள்ள, ஆனால் நான் என்னால் இருக்க முடியலை, நான் வெளியே கிளம்பினா அது பாட்டுக்கு போய் நேர்களே. அதனால நேர்களே இதை அனைவரும் இந்த மலைவேம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இதான் அந்த மலைவேம்பு, இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த 2வது பேரில் சில அரிய ரகசியத்தை சொல்லுவான். அதுக்கு முன்னாடி இந்த நலமுடன் வாழ்வோம் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரினும் மேலான ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் எல்லாமல்ல இறைவனும் சித்திரபரங்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த உள்ள ஆசி பரிபூர்ணமாக கிடைத்து அனைவரும் இதை பயன்படுத்திக்கிங்க. அனைவருக்கும் பல்லாண்டு பல கோடி 100,000 வாழ்கின்ற வாழ்த்து வழங்கி இந்த பதிவை முடிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நாட்டில் நல்ல மழை வேண்டும், ஊர் செழிக்கணும், உத்தமழை வேண்டும், ஆண்டி முதல் அரசு வரைக்கும் எல்லா குறைகளுக்கும் எல்லா வளமும் அகில உலக மக்களுக்கு அனைவரையும் எங்கள் குடும்பத்தில் ஒரு வார்த்தை நினைச்சு செய்யலாம். அதனால இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விடுங்க. நலமுடன் வாழ்வோம் சேனலை ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு புத்தமுத நிகழ்ச்சி வந்துக்கிட்டே இருக்கிறீர்கள் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் திருப்பாந்தோட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு 2வது பேரில் என்ன அரிய விஷயங்களை சொல்கிற நேயர்கள் என்று கூறிக்கொண்டு
மீண்டும் உங்கள் திருப்பாந்தோட்டு வணங்கி அடுத்த பதிவை நோக்கி செல்கிறோம் என்று கூறிக்கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் ரசவாத பாலகிருஷ்ணன் நலமுடன் வாழ்வோம் சேனல் குழுவினரும் நன்றி நன்றி நன்றி. வணக்கம் ஐயா.